हेलो स्टूडेंट्स अप्लिकेशन ऑफ वेक्टर अलजेब्रा नम एक्सापल 6.1 पाकपो 6.1 पारें कोसाइन फार्मूला नम ट्रिग्नोमेट्री आलरे 11th स्टैंडर्ड पढ़ते कोसाइन फार्मूला पढ़ते अंत फार्मूला ए स्क्वायर इक्वल टू बी स्क्वायर प्लस सी स्क्वायर माइनस टू बी सी इंटू कॉस ए अदे बी स्क्वायर इंस्वयर बी स्क्वायर ए स्क्वायर सी स्क्वायर अंड बी प्लेस एवा चेंजा इतमी नम्बर फार्मूला पड़चरिया सो अंद फार्मूला नम्बर वेक्टर मेथड सॉल्व पड़ी काटपर सरिया वित् यूजुअल नोटेशन इन एनी ट्रायंगल एबीसी प्रूव दैट द फॉलोइंग बाय द वेक्टर मेथड इन प्रूव पड़पर ए स्क्वायर इक्वल टू बी स्क्वायर प्लस सी स्क्वायर माइनस टू बी सी इंटू कॉस ए अब नम्बर प्रूव पड़पर इतने नम कॉस थीटा अब नम वेक्टर मेथड फार्मूला अप्ले पड़े डॉट प्राडक्ट स्केलर मल्टिप्लिकेशन एलिया स्केलर प्राडक्ट ए वेक्टर डॉट बी वेक्टर इज इक्वल टू डिटर्मिनेंट ऑफ ए वेक्टर डिटर्मिनेंट ऑफ बी वेक्टर इंटू कॉस थीटा अब फार्मूला नम पड़चरिया सो उ कॉस पातमें यापरण स्केलर प्राडक्ट ஞாபகத்துக்கு வரணும் சைன் பாத்தீங்க அப்படினா என்ன ப்ராடக்ட் ஞாபகத்துக்கு வரணும் கிராஸ் ப்ராடக்ட் ஞாபகத்துக்கு வந்துரணும் சரியா இப்போ பாருங்க ஒரு ட்ரையாங்கிள்ல நம்ம ப்ரூவ் பண்ண போறோம் வெக்டர் மெத்தட் யூஸ் பண்ணி நார்மலா ஒரு ட்ரையாங்கிள் கன்சிடர் பண்றேன் இந்த ட்ரையாங்கிள் நம்ம கன்சிடர் பண்றோம் அப்படினா நம்ம ஒரு ட்ரையாங்குலர் லா இன்இக்வாலிட்டில பாத்துறோம் சேம் டைரக்ஷன்ல இருக்குனா टू वेक्टर्स सेम डायरेक्शन अनदर वन ऑपोजिट डायरेक्शन नम्बर फालो पड़ो सरिया अंतमारी नम यूस पड़ी मटो ऐन वेक्टर इतमी एक्सटेंड पड़े एक्सटेंड आटे अनदर वेक्टर इतमी एक्सटेंड आगे थर्ड वेक्टर इतमी एक्सटेंड आगे सो एलिए सेम डायरेक्शन मादरी दे नम्बर पटरपो सरिया सो नहीं कंफ्यूज पड़ी का नेक्स्ट इन आंगल नम्बर नार्मल और ट्रायंगल एड़को अब ए एबिसी वेटर्स को अब ए वेटर्स को आपोसिट साइड ए वेक्टर बी वेटर्स को आपोसिट साइड बी वेक्टर सी वेटर्स आपोसिट साइड सी वेक्टर नम कंसिडर पड़ो ओके आंगल बी आंगल सी आंगल एंड ए आंगल एंड सी आंगल नम मार्क पड़ो सरिया आंगल्स नम एबिसी मार्क पड़ो इन स्ट्रेट लाइन फॉर्म आगे आंगल्स इत ए आंगलच अब आंगल पाई माइनस ए इत 60 डिग्री अब इत 180 माइनस 60 डिग्री अदोड मीनिंग नम्बर एक्सटीरियर आंगल पाई माइनस बी पाई माइनस सी एंड पाई माइनस ए नम्बर कंसिडर पड़ो सरिया इंबा तरीजो और ट्रायंगल कंसिडर पड़ो नार्मल ट्रायंगल क्लोज्ड ट्रायंगल एक्सटीरियर एक्सटेंड पड़े ट्रायंगल नम्बर कंसिडर पड़ो वेक्टर्स ए वेटर्स को आपोसिट साइड ए वेक्टर बी वेटर्स को आपोसिट साइड बी वेक्टर सी वेटर्स को आपोसिट साइड वेटर्स को आपोसिट साइड सी वेक्टर नेक्स्ट एक्सटीरियर एंगल नम मेंशन पण्णिरुको ओकेवा नेक्स्ट इदिले नमक्कु ऑलरेडी तेरिंजदु ए वेक्टर प्लस बी वेक्टर प्लस सी वेक्टर इज ईक्वल टू जीरो इत ओरु ट्रायंगल नम कंसिडर पण्णिरुको इत ट्रायंगलोड थ्री वैल्यूस ऐड पण्णोम अप्पडिना நமக்கு ஆன்சர் என்னவா இருக்கும் ஜீரோ வெக்டரா இருக்கும் சரியா இந்த கான்செப்ட்ல பாக்கும்போது a வெக்டர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆஃப் b வெக்டர் மைனஸ் c வெக்டர் கன்சிடர் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணனும் என்ன ப்ரூவ் பண்றோம் a ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு b ஸ்கொயர் + c ஸ்கொயர் - 2bc cos a னு எடுத்துக்கணும் இங்க நம்ம a வெக்டர் மட்டும் கன்சிடர் பண்ணியிருக்கோம் a வெக்டர் प्लस बी वेक्टर प्लस सी वेक्टर इज ईक्वल टू जीरो वेक्टर नम कंसिडर पड़ो रिमेनिंग वैल्यूस ऑपोजिट साइड पेड़ी इन मटे ए वेक्टर मटे सो नम्बर कॉस एंगल वेणूं ए वेक्टरोड़ ए वेक्टर नम्बर मल्टिप्ले पड़ोब ए स्क्वायर नम्बर आंसर को गिवन क्वेश्चन गिवन कंडीशनोड़ नाम इन वैल्यू मल्टिप्ले पड़पो ए वेक्टर डॉट प्राडक्ट சரியா a வெக்டர் * a வெக்டர் a வெக்டர் என்ன இருக்கு -b மைனஸ் காமனா எடுத்துக்கும்போது நம்ம மைனஸ் ஆஃப் b வெக்டர் + c வெக்டர் னு எடுத்துக்கலாம் अगेन நம்ம மைனஸ் ஆஃப் b வெக்டர் மைனஸ் ஆஃப் b வெக்டர் + c வெக்டர் எடுத்துக்கும்போது மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆகும்
ஸோ அந்த ஸ்டெப் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்மில் இருக்குது. இப்போ இது சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, ஏ வெக்டர் ஸ்கொயரை நம்ம ஏ ஸ்கொயர் சொல்லுவோம், பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் இங்கே நாம் டாட் ப்ராடக்டில் சொல்லுவேன், டூ இன்ட்டு பி வெக்டர் டாட் சி வெக்டர், பி வெக்டர் அண்ட் டாட் சி வெக்டர். பி வெக்டர் இங்கே இருக்குது, சி வெக்டர் இங்கே இருக்குது, இந்த ரெண்டுக்கும் ஆங்கிள் பிட்வீன் ஆங்கிள் என்ன இருக்குது, பை மைனஸ் ஏ. ஸோ பை மைனஸ் ஏ நம்ம இங்கே புட் பண்ணிக்கோ. ஓகேவா, நம்ம ஆல்ரெடி டாட் ப்ராடக்ட் படிச்சிருக்கோம், ஏ வெக்டார் டாட் பி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஏ மாடல் டிட்டர்மின் மாடுலஸ் ஏ மேக்னிடியூட் ஆஃப் ஏ மேக்னிடியூட் ஆஃப் பி இன்ட்டு காஸ் தீட்டான்னு படிச்சிருக்கோம். ஸோ ஏ வெக்டாருக்கும் பி வெக்டாருக்கும் பிட்வீனில் இருக்க ஆங்கிள் பை மைனஸ் ஏ. ஸோ நம்ம என்ன அப்ளை பண்ணிவிட்டோம், டூ பிசி காஸ் பை மைனஸ் ஏன்னு அப்ளை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு காஸ் பை மைனஸ் ஏன்னு குவாட்ரண்ட்டை நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, பை மைனஸ் ஏனா எந்த குவாட்ரண்ட்டாக இருக்கும், செகண்ட் குவாட்ரண்ட்டாக இருக்கும். செகண்ட் குவாட்ரண்ட்டாக இருக்கும்போது காஸ் வேல்யூ ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் எல்லா ட்ரிக்னாமெட்ரிக் ரேஷியோவும் பாசிட்டிவ், செகண்ட் குவாட்ரண்ட்டில் சைன் அண்ட் கொசிக்கன் பாசிட்டிவ், சைன் வேல்யூ பாசிட்டிவ் கொசிக்கன் வேல்யூ பாசிட்டிவ் ரிமைனிங் வேல்யூ எல்லாமே நெகட்டிவ்னு சொல்லுவோம். ஸோ இங்கே காஸ்ன்றதுனால இந்த வேல்யூவை நம்ம நெகட்டிவாக மென்ஷன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு டூ பிசி காஸ் ஏன்னு கிடச்சிருக்கு சரியா. ஸோ நம்ம இதே மாதிரியே ரிமைனிங் பி ஸ்கொயர் ஈக்குவல் டு சி ஸ்கொயர் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ சிஏ காஸ் பி அண்ட் சி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ பி ஏபி காசி காஸ் சியும் நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேவா, நெக்ஸ்ட்டு 6.2 வித் யூஸ்வல் நொட்டேஷன் இன் எனி ட்ரையாங்கிள் ஏபிசி என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, ஏ ஈக்குவல் டு பி காஸ் சி ப்ளஸ் சி காஸ் பி. இதுவும் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இந்த ஃபார்முலாவை ட்ரிக்னாமெட்ரியில், சேம் டைக்ராம் டைக்ராமே தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு சேம் கண்டிஷனே தான் இங்கேயும் அப்ளை பண்ண போகிறேன், ஏ வெக்டார் ப்ளஸ் ட்ரையாங்குலர் இனி ஃபார்முலா இருக்குது இல்லையா, ஸோ அதை நம்ம மென்ஷன் பண்ணும்போது எப்படி இருக்குது, ஏ வெக்டார் ப்ளஸ் பி வெக்டார் ப்ளஸ் சி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, அதிலேருந்து ஏ வெக்டார் மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம என்ன செய்கிறோம், என்ன ப்ரூவ் பண்ணணும், என்ன ப்ரூவ் பண்ணணும், ஏ வெக்டார் ஈக்குவல் டு பி காஸ் சி ப்ளஸ் சி காஸ் பி அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும் இல்லையா. அதுக்காக நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம், ஏ வெக்டார் டாட் ஏ வெக்டார் கிவன் வேல்யூ இருக்குது, அந்த வேல்யூவோட ஏ வெக்டாரை நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் கிவன் வேல்யூவோடையே. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சம்முக்கு என்ன பார்த்தோம், ஏ வெக்டார் டாட் ஏ வெக்டார்னு எடுத்துகிட்டு நம்ம என்ன செஞ்சுருந்தோம், ஏ வெக்டார் டாட் ஏ வெக்டார்னு எடுத்துக்கும்போது இதில் ஏ வெக்டார் பி ப்ளஸ் சி வெக்டராக பி வெக்டார் சி வெக்டராக இருந்துச்சு, அனதர் ஏ வெக்டார் கன்சிடர் பண்ணி பி வெக்டார் சி வெக்டார்னு எடுத்துட்டோம். ஆனால் இங்கே என்ன இருக்குது, ஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி வெக்டார் மைனஸ் சி வெக்டார்னு பார்த்தோம். ஸோ இதோடு நம்ம டாட் வேல்யூ மல்டிப்ளை பண்ணுறோம் சரியா, ஏ வெக்டார் டாட் அப்படின்றது மல்டிப்ளை பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருது, பி வெக்டார் டாட் ஏ வெக்டார் மைனஸ் சி வெக்டார் டாட் ஏ வெக்டார்னு கிடச்சிருது சரியா. கிவன் க்வெஸ்சன் என்ன இருக்குது, ஏ வெக்டார் ஈக்குவல் டு மைனஸ் பி வெக்டார் மைனஸ் சி வெக்டார்னு இருக்குது, இதோடு நம்ம ஏ வெக்டாரை மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே என்ன கிடச்சிருக்கு, ஏ வெக்டார். அப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் பி வெக்டார் டாட் ஏ வெக்டார் மைனஸ் சி வெக்டார் டாட் ஏ வெக்டார்னு கிடைக்குது சரியா. இப்போ டூ வெக்டார்ஸ்க்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள் ஏ வெக்டார் அண்ட் பி வெக்டாருக்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள் பை மைனஸ் சி. ஸோ நம்ம ஆல்ரெடி ட்ரிக்னோமெட்ரிக் ரூல்ஸ் படி பார்க்கும்போது காஸ் பை மைனஸ் சி மைனஸ் காஸ் சியாக கன்வெர்ட் ஆகும், இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால இந்த டூ வேல்யூ சேர்ந்து ப்ளஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இது நம்ம ஆல்ரெடி மைனஸ் காஸ் பின்னு கன்வெர்ட் ஆகும், இங்கேயும் மைனஸ் ஆல்ரெடி இருக்கிறதுனால இந்த டூ வேல்யூஸு சேர்ந்து ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ ஃபைனலாக என்ன கிடச்சிருச்சு, ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு பிஏ காஸ் சி ப்ளஸ் சிஏ காஸ் பின்னு கிடச்சிருக்கு. எல்லா டேர்ம்லேயுமே என்ன வேல்யூ காமனாக இருக்குது, ஏன்ற வேல்யூ காமனாக இருக்கிறதுனால ஏவால் டிவைட் பண்ணிவிட்டு ஃபைனல் ஆன்சர் கொண்டு வந்துடுறோம் சரியா. ரெண்டு சம்முக்குமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், ஃபஸ்ட்டு சம்மில் ஏ வெக்டார் இன் க்ராஸ் டாட் ஏ வெக்டார் அப்படின்னு எடுத்துட்டோம்,
given question la a vector lhs and rhs la dot product edukrom seriya rendu confuse pannikadinga remaining values ah nama prove pannirala next third question 6.3 by vector method prove that cos alpha plus beta is equal to cos alpha cos beta minus sin alpha sin beta ipo nama inda sum kaga oru unit वन यूनिट और सर्कल नम्बर कंसिडर पड़ो इतमारी एक्स एक्सिस वाई एक्सिस मार्क पड़ो इन वन यूनिट और सर्कल ना कंसिडर पड़े आन द सर्कम्फ्रेंस टू पॉइंट्स ए पॉइंट एंड बी पॉइंट नहीं सम पड़े सर्कल ड्रा पड़ी पड़ेंगे अब तक ईसिया अंडरस्टैंड आगे सरिया इन इट इस द रेडियस ए वेक्टर एंड बी वेक्टर इन द रेडियस सेम वन यूनिट सेम कंडीशन नाम अप्ले पड़ो फर्स्ट ये क्लियर पांग फर्स्ट बी पॉइंट ऑन द सर्कम्फ्रेंस ऑन द सर्कम्फ्रेंस ए पॉइंट बी पॉइंट अंद बी पॉइंट जॉइन पड़े ओबी वेक्टर इज ईक्वल टू बी वेक्टर ओए वेक्टर इज ईक्वल टू ए वेक्टर नेक्स्ट नाम कंसिडर पड़पो और कॉस एंगल और ट्रिग्नोमेट्रिक रेशियो सोलनों अब रईटांगल ट्रायंगल फॉर्म पड़नों पर एक्स आक्सिसोड़ और पर्पंडिकुलर लाइन ए पॉइंट और पर्पंडिकुलर लाइन ड्रा पड़ो अंद लाइन नाम हाइट ऑफ द ट्रायंगल नम्बर और रईटांगल ट्रायंगल और अल्फा क्या इं वेक्टर ओकेवा नेक्स्ट अनदर ट्राय बी पॉइंट नम्बर और पर्पंडिकुलर लाइन ड्रा पड़े बी वेक्टर इन आंगि नम बीटा अब बीटा ओकेवा कंडीशनस नहीं नीटा अंडरस्टैंड पड़ी वजपी इंब सम सॉल्व पड़पो इू पॉइंट टू पॉइंट्स ए एंड बी ऑन द यूनिट सर्कल विद सेंटर एस ओरिजिन और यूनिट सर्कल ऑन द सर्कम्फ्रेंस टू पॉइंट्स नाम एम so oa vector magnitude of oa vector and magnitude of ob vector is equal to 1 ena unit circle nu eduthirukom ob and oa are the radius so radius equal to 1 next angles aox and byx equal to aox equal to alpha angle byx equal to beta inda two angles add pandra value ipa paaru diagram la इन आंगल नम्बर मेन्शन पड़नों बी ए वो बी टू लाइन बिटवीन आंगल नम आडो अलफा प्लस बीटानुम नम्बर फार्मल नम्बर कास अलफा प्लस बीटा फैंड अवट पड़ रहा सो अलफा प्लस बीटाव कंसिडर पड़ो सरिया नेक्स्ट ड्रा इन से ईजे ई अंड जे आर द यूनिट वेक्टर्स अलॉन्ग एक्स अंड वाई एक्सिस एक्स एक्सिस वाई एक्सिस फॉर्म आगे वेक्टर्स नाम कंसिडर पड़ रहा ई जे वो एक्स फॉर्म आगे वेक्टर्स नेक्स्ट एएल अंड एम एन पर्पंडिकुलर लाइन ड्रा पड़ोया अंत नेक्स्ट ए इंटू कॉस अल्फा माइनस साइन अल्फा बी इक्वल टू कॉस बीटा एंड साइन बीटा इप्पा नम्मा कोऑर्डिनेट वैल्यूवा सोलुम्बोधु इंद एक्सिस ई इत नम्म ई वेक्टर एडुत्तुक्रोम इत जे वेक्टर एडुत्तुक्रोम इंगे बिलो द एक्स एक्सिस इंगे इंद पॉइंट नम्म मेंशन पण्णुम्बोधु कॉस अल्फा कमा माइनस ई साइन अल्फा फर्स्ट एक्सोड एक्स वैल्यू कॉस अल्फा वाई वैल्यू साइन अल्फा इत नार्मला नम्म ओरु कोऑर्डिनेटा सोल्लुम्बोधु कॉस थीटा कमा साइन थीटानु सोल्लुवोम एक्स एन कोऑर्डिनेटा सोल्लुम्बोधु नम्म ई एन जे एक्स वाई प्ले प्लेन नम्बर कॉस थीटा एंड साइन थीटा इं नुक साइन वैल्यू ये वाई वैल्यू नेगेटिव इं नेगेटिव इत वैल्यू पॉजिटिव इत प्लस कमा प्लस इत ऑलरेडी माइनस कमा प्लस इट इज माइनस माइनस इतना प्लस माइनसुन कॉन्सेप्ट नम्बर पाकोद इत वैल्यू कॉस थीटा एंड माइनस साइन थीटा क இந்த பாயிண்ட நாம சொல்லும்போது கோஆர்டினேட்டா சொல்லும்போது காஸ் ஆல்பா ஆங்கிள் ஆல்பா இருக்கு காஸ் ஆல்பா மைனஸ் சைன் ஆல்பான்னு சொல்லுவோம் நெக்ஸ்ட் பி கோஆர்டினேட் சொல்லும்போது என்னன்னு சொல்லலாம் அது பாசிட்டிவ் குவாட்ரன்ட்ல இருக்கா
ஸோ ரெண்டுமே பாசிட்டிவ் வேல்யூ, காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டா அண்ட் சைன் பீட்டா. ஸோ இதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரியா? நெக்ஸ்ட்டு ஓஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஓஎல் வெக்டார் ப்ளஸ் எல்ஏ வெக்டார். ஓஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஓஎல் வெக்டார் ப்ளஸ் எல்ஏ வெக்டார். ஓஏ வெக்டார் எங்கே இருக்கு? ஓஏ வெக்டார், ஓஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஓஎல் வெக்டார் ப்ளஸ் எல்ஏ வெக்டார்ன்னு சொல்லியிருக்கோம். சரியா? ஏன் அப்படி சொல்லியிருக்கேன்? இப்போ மேக்னிடியூட் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹைபோடனஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ணும்போது ஓஏ ஈக்குவல் டு இதோட மீனிங் என்ன, ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரியே ஓஎல் ஸ்கொயர் ப்ளஸ் நெக்ஸ்ட்டு ஓ எல்ஏ ஸ்கொயர். ஸோ இந்த கான்செப்டில் பார்க்கும்போது நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்து சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபைனலாக என்ன கிடச்சிரும், ஓஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஓஎல் வெக்டார் ப்ளஸ் எல்ஏ வெக்டார். டிடெர்மினன்ட் வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னாலும் சேம் ஆன்சரே தான் கிடைக்கும். நீங்கள் வெக்டாரில் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி கூட கம்ப்ளீட் பண்ணி பார்க்கலாம். சரியா? ஓஎல், ஓஎல்லோட டிஸ்டன்ஸ் நம்ம ஓஎல்ல எப்படி மென்ஷன் பண்ணியிருக்கோம், ஓஎல் இந்த வேல்யூ இதை நம்ம ஐ வெக்டார்னு சொல்கிறோம். இந்த கோஆர்டினேட்டை நம்ம என்ன எடுத்துக்கிறோம், காஸ் ஆல்ஃபா, காஸ் ஆல்ஃபா மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு எடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட் என்னவாகிடும், காஸ் ஆல்ஃபா ஐ. அதே மாதிரி எல்ஏ வெக்டார் இந்த டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும், மைனஸ் சைன் ஆல்ஃபாவாக இருக்குமா, மைனஸ் சைன் ஆல்ஃபா. ஸோ இங்கே என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு நம்மளுக்கு, என்ன கிடச்சிருச்சு, காஸ் ஆல்ஃபா ஐ மைனஸ் சைன் ஆல்ஃபா ஐன்னு கிடச்சிருக்கு. ஓபி பொசிஷன் வெக்டர் என்னவாகிடுச்சு, காஸ் பீட்டா ஐ ப்ளஸ் சைன் பீட்டா ஜேன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பை த டெஃபினிஷன், உங்களுக்கு நம்ம டூ வேல்யூஸ்க்கு டாட் ப்ராடக்ட் எடுக்கிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், ஓஏ வெக்டார் ப்ளஸ் ஓபி வெக்டாருக்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. ஸோ டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது ஓஏ வெக்டார் டாட் பி ஓபி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஓஏ மேக்னிடியூட் ஓஏ வெக்டார் மேக்னிடியூட் ஓபி வெக்டார் இன்ட்டு காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு கிடச்சிருக்கு. சரியா? நெக்ஸ்ட்டு இதில் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவை ஈக்குவேஷன் ஒன்னாக எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு என்ன செய்கிறேன், ஓஏ வெக்டாரோட வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ஓபியோட வெக்டாரோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுக்கும் நம்ம டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது சேம் வேல்யூஸ் ஐ இன்ட்டு ஐ நம்ம ஒன்னுன்னு சொல்லுவோம், ஐ இன்ட்டு ஜே ஜீரோ ஆகிடும், ஜே இன்ட்டு ஐ ஜீரோ, ஜே இன்ட்டு ஜே ஒன்னாக இருக்கும். ஸோ நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது காஸ் ஆல்ஃபா இன்ட்டு காஸ் பீட்டா ஐ இன்ட்டு ஐ ஒன். நெக்ஸ்ட்டு காஸ் சைன் ஆல்ஃபா இன்ட்டு சைன் பீட்டா ஐ இன்ட்டு ஜே இன்ட்டு ஜே ஒன்னாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடைக்குது. ஓகேவா? காஸ் ஆல்ஃபா இன்ட்டு காஸ் பீட்டா மைனஸ் சைன் ஆல்ஃபா இன்ட்டு சைன் பீட்டான்னு ஆன்சர் கிடைச்சிருது. ஃபஸ்ட்டு ஒன் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இதுவும் ஓஏ வெக்டர் டாட் ஓபி வெக்டர் தான், இதுவும் ஓஏ டாட் ஓபி வெக்டர் தான். இந்த டூ வேல்யூஸும் ஈக்குவல்னு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணிட்டோம், காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் காஸ் பீட்டா மைனஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டான்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். இதே எக்ஸசைஸ்லேயும் நம்ம சம் சால்வ் பண்ணியிருப்போம். ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் சம் ஈஸி. நீங்கள் இதில் என்ன எக்ஸ்ட்ராவாக ட்ரா பண்ணணும், யூனிட் சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட்ஸ் ஏபின்னு மார்க் பண்ணணும். இங்கே குவாடினேட்ஸ் எழுதிடுங்க, காஸ் இந்த ஐ வெக்டர், இங்கே ஜே வெக்டர் மார்க் பண்ணணும், இங்கே காஸ் ஆல்ஃபா கமா மைனஸ் ஐ சைன் ஆல்ஃபா. இந்த குவாடினேட் என்னென்னு சொல்லலாம், காஸ் ஆல்ஃபா சைன் காஸ் பீட்டா சைன் பீட்டா அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகேவா? குவாடினேட் சொல்லிவிட்டு சம் போடுறது ஈஸி ஆகிடும். இந்த ஆங்கிள் டோட்டல் ஆங்கிள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா நீட் டயக்ராம்னால் ட்ரா பண்ணுங்கள். சரியா? ஸோ இது டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஃபைனலாக ஆன்சர் கிடச்சிருது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு 6.4, வித் யூஸ்வல் நோட்டேஷன் இன் எனி ட்ரையாங்கிள் ஏபிசி ப்ரூவ் பை வெக்டார் மெத்தட். இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்த மாதிரியே இருக்கும். ஆனால் எங்கே பார்த்துன்றது தான் மறந்துருப்பேன், ட்ரிக்னோமெட்ரியில் பார்த்துருக்கோம். இதுக்கும் சேம் டயக்ராமே தான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே டினாமினேட்டரில் சைன் வேல்யூ இருக்கிறதுனால நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம், ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்மில் எடுத்துக்க போகிறோம். ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் அப்படின்னாவே நம்ம என்ன எடுத்துக்குவோம், ஒன் பை டூ
into cross product எடுத்துக்குவே. cross productல வரு 2 vectors என்ன சொல்லுவோம் 2 adjacent sides 2 adjacent sides ஓட cross product எடுத்துக்குவோம் 1 by 2 into 2 adjacent side AB AB and AC 2 adjacent sides அதே மதிரி BC and BA 2 adjacent sides அதே மதிரி C vertex எடுத்துக்குவோம் அப்படினா CB and CA 2 adjacent sides so adjacent vectors எடுத்துட்டோம் அந்த vectors எடுத்துட்டு நம்ம normal multiplication எல்லா terms லியுமே 1 by 2 1 by 2 1 by 2 இருக்கு இப்போ இங்க என்ன இருக்கு நம்ம sign value உங்கிறதுனால நம்ம cross product formல எது match ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கோம் so AB cross AC இந்த value கிடைக்குது இதுக்கு நம்ம angle between சொல்லலாம் இல்லையா AB vectorக்கும் AC vectorக்கும் between angle pi minus A BA vector and BC vector between angle pi minus B CB and CA vector between angle pi minus C இதை நீங்கள் diagramலியே பார்க்கலாம் so இந்த angles இதை அங்கு mention மனி இருக்கும் இல்லையா next இது நம்ம normal இந்த vector C vector that is B vector so multiply ஆகி நம்ம எழுது இருக்கும் so total away இந்த sin quadrantல second quadrantல pi minus a இருக்குமா so second quadrantல sin value positive உங்கிறதுனால நம்ம plus நிடுத்துக்குறோம் எப்போ sin a கடிச்சாச்சு sin pi minus a நம்ம sin a சொல்லலாம் இங்க ratio change ஆகது pi by 2 3 by 2 அந்த மாறி இருந்துச்சினாதான் இங்க sin cos கண்வட்டாகும் இங்க pi a இருக்குதுனால் நம்ம direct எடுத்துக்குறோம் so எடுத்துக்கு அப்போ sin a இங்க cos b புள்ளவே இருக்கு இங்க cb CA, AB இருக்கு, so full value, எந்த valueல divide பண்ணப்போரும், ABCல divide பண்ணிரும், so இந்த value ABCல divide பண்ணிரும், second one ABC, third one ABC, இல்ல common terms cancel ஆகுமா, CA, CA cancel ஆகும், இங்கு CB cancel ஆகும், so sin A by A, equal to sin B by B, and sin C by C இன் கடைக்கும், இது நம்ம reciprocalல convert பண்ணம்போது, நம்மலுக்குத்தை வேண் answer கடிச்சிரும், இங்கு என்ன யாபத்து கொஞ்சுன்னும் என்ன prove பண்ணம் சொல்லியிருக்காங்க sin value sinல prove பண்ணம் சொல்லியிருக்காங்க question so நம்ம cross product எடுத்தாதா prove பண்ண முடியும் cross product triangleன்னு சொல்லியிட்டாங்க triangleல் என்ன எடுத்துட்டா cross product வரும் area of the triangle எடுத்தாதா cross product நம்ம prove பண்ண முடியும் so அதனால் நம்ம area of the triangle area of the triangle எப்படி எடுத்துட்டோம் adjacent sides 1 by 2 into cross product of adjacent sides இதன் யாபத்தில் வெச்சியினே இந்த sum easy complete பண்ணிரலாம் இப்போ நம்ம பாத்துட்டுக்கு எல்லாவு சம்மமே example sumsமே 3 mark 5 markல கேட்கிறதுக்கு possibilities அதிகும் so understand மனிட்டு பார்க்குணும் சரியா next sin alpha minus beta is equal to sin alpha cos beta minus cos alpha sin beta இதிலையும் நாம் என்ன எடுத்துக்கு பரோ unit vector தான் எடுத்துக்கு பரிங்க unit circle ஒரு circle நம்ம consider பண்ணிரோம் இது வேறு வேறு quadrantல நம்ம A point B point எடுத்துட்டு இல்லையா இங்க same quadrantலியே point A and point B எடுத்துப்புரும் சரியா அப்பது நம்மலுக்கு alphaல இருந்து beta alpha minus beta அங்கிருது நால same quadrantல on the circumference circleோட on the circumferenceல 2 points same quadrantல வரமாரி select பண்ணிரோம் அதே மதிரி sum solve பண்ணிரலாம் இக்கே வா இல் A vector இருக்கு, B vector mention பண்ணிட்டு, angle mention பண்ணிட்டு, alpha, beta, and இந்த 2 values, OA vector and OB vector betweenல இருக்கு, angle, alpha minus beta. So, இந்த concept நியாபத்து வச்சுக்குங்க, நம்மலக்கு normal away, ஒரு sign value கடிக்குனாவே, 2 vectors ஓட, cross multiply பண்ணனும், cross multiply, product எடுத்தாம் மட்டுந்தான் நம்மலல sum solve பண்ண முடியும் அப்படின்றது concept நீங்கள் understand மனி இருப்பீங்க so first எடுக்கிறே last stepமே same steps 2 points A and B same quadrantல இருக்கமார் எடுத்துக்கிறீங்க same value alpha and beta A angle A O B alpha minus beta வேடுத்துக்கிறோம் next IJ அப்படின்றது X axis Y axis value எடுத்துக்கிறேன் extra quadrant எடுத்துக்குருது easy layer எண்டுமே same quadrantல இருக்குது நால் எலமே positiveல இருக்கு positive quadrantல நம்ம consider பண்ணிருக்கும் next OA vector is equal to OL vector plus LA vector hypotenuse value hypotenuse எடுத்துக்குரும் OA
ரிமைனிங் இருக்க வேல்யூஸ் நம்ம மேக்னிடியூட் எடுக்கும்போது ஆட் பண்ணுற வேல்யூவாக இருக்கும் இல்லையா. ஸோ இங்கே நம்மளுக்கு காஸ் ஆல்ஃபா ஐ ப்ளஸ் சைன் ஆல்ஃபா ஐ கிடைக்குது. அதே மாதிரி ஓபி வெக்டருக்கு நம்ம கன்சிடர் பண்ணும்போது காஸ் பீட்டா ஐ ப்ளஸ் சைன் பீட்டா ஜே கிடைக்குது. இதன் ரெண்டுக்கும் க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கிறோம். ஏன் க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கணும்? சைன் ஆங்கிள் கிடைக்கணும் அப்படின்றதுனால. ஏ க்ராஸ் ஏ வெக்டார் க்ராஸ் பி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு மேக்னிடியூட் ஆஃப் ஏ வெக்டார் இன்ட்டு மேக்னிடியூட் ஆஃப் பி வெக்டார் இன்ட்டு சைன் ஆங்கிள். தீட்டா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த ஃபார்முலாக்காக நம்ம இதை அப்ளை பண்ணுறோம். சரி, சைன் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? க்ராஸ் ப்ராடக்ட் எடுத்துட்டோம், கே வராது. நெக்ஸ்ட்டு ஓபி வெக்டர் ஓஏ வெக்டரோட வேல்யூ சைன் ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு தெரியும். இதில் நம்ம நார்மலாக ஓபி வெக்டர் க்ராஸ் ப்ராடக்ட்னாவே டிடெர்மினன்ட் ஆஃப் மேட்ரிக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் இல்லையா. ஃபஸ்ட்டு ரோ ஐ ஜே கேன்னு எடுத்துக்குவோம். காஸ் பீட்டா சைன் பீட்டா அண்ட் ஜீரோ, இதில் என்னது கே வெக்டாரை நம்ம ஜீரோவாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓஏ வெக்டார் இருக்குது, ஐ வெக்டார் இருக்குது, ஜே வெக்டார் இருக்குது, ரிமைனிங் வேல்யூ ஜீரோ. அதேமாரி பீட்டா இருக்குது, ஐ வெக்டார், ஜே வெக்டார் அண்ட் தேர்ட் வெக்டரை ஜீரோ வெக்டாரை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இது க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஐ க்ராஸ் ஜே எடுக்கும்போது நம்மளுக்கு கே கிடைக்கும் இல்லையா. ஸோ அந்த ஆங்கிள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, சரியா. ஸோ இந்த வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வேல்யூஸில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது கே வெக்டார் இன்ட்டு சைன் ஆல்ஃபா காஸ் பீட்டாம், நார்மல் சிம்பிளிஃபிகேஷன் தான், மைனஸ் காஸ் ஆல்ஃபா சைன் பீட்டா அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்னில் க்ராஸ் மல்டிப்ளை எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? சைன் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா இன்ட்டு கே வெக்டார்னு கிடைக்குது. இது நார்மல் வெக்டர் ரூல்ஸ் ப்ராடக்ட் க்ராஸ் ப்ராடக்ட் ரூல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? ப்ளஸ் ஆர் மைனஸ் கே வெக்டார் கே கேப் சைன் ஆல்ஃபா காஸ் பீட்டா மைனஸ் காஸ் ஆல்ஃபா சைன் பீட்டா, இது ரெண்டும் ஈக்குவல் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான ஃபைனல் ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிருது, சரியா. இது வெரி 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 இம்பார்ட்டன்ட் சம். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 6.7 ப்ரூவ் தட் பை வெக்டர் மெத்தட் த பர்பெண்டிகுலர்ஸ் ஃப்ரம் த வெர்டிசஸ் டு த ஆப்போசிட் சைட்ஸ் ஆஃப் எ ட்ரையாங்கிள் ஆர் கன்கரண்ட். ஒரு ட்ரையாங்கிளோட ஆப்போசிட் வெர்டெக்ஸ், ஒரு வெர்டெக்ஸில் இருந்தால் ஆப்போசிட் சைடுக்கு ட்ரா பண்ணுற பர்பெண்டிகுலர் லைன், இந்த த்ரீ லைன்ஸுமே எப்படி இருக்குது, சேம் பாயிண்டில் பாஸ் ஆகுது அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும், சரியா. ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, அந்த ட்ரையாங்கிளோட வெர்டிசஸில் இருந்தால் ஆப்போசிட் சைடுக்கு ட்ரா பண்ணுற பர்பெண்டிகுலர் லைனு த்ரீ லைன்ஸுமே சேம் பாயிண்டில் மீட் பண்ணுது அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும். அந்த லைன்ஸை நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஆல்டிடியூட்ஸ்ன்னு சொல்லுவோம், சரியா. இப்போ நம்ம செய்ய போகிறது என்ன? ஒரு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ண போகிறீங்க. அந்த ட்ரையாங்கிளில் வெக்டார்ஸ் மென்ஷன் பண்ண போகிறேன். இந்த கன்கரண்ட் பாயிண்ட்டு நம்ம ஓவாக கன்சிடர் பண்ண போகிறோம். தட் இஸ் ஓடி, ஓஇ அண்ட் ஓஎஃப். நார்மலாக ஒப்போசிஷன் வெக்டர் ஆஃப் ஓஏ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஏ வெக்டார், ஓபி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு பி வெக்டார் அண்ட் ஓசி வெக்டார் ஈக்குவல் டு சி வெக்டார். அது நார்மலாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம் இல்லையா, அதே தான். லெட் ஏபிசி வித் அ கிவன் ட்ரையாங்கிள், ஏடி அண்ட் பி ஆர் இன்டர்செக்டிங் அட் ஓ. ரெண்டு ஆல்டிடியூட்ஸ் என்னென்ன ஆல்டிடியூட்ஸ் எடுத்துக்கிறோம்? ஏடி அண்ட் பிஇ, ஏடி அண்ட் பிஇ இந்த டூ ஆல்டிடியூட்ஸும் ஓ பாயிண்டில் மீட் பண்ணுறதை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அண்ட் டேக் இட் ஆஸ் த ஆரிஜின், அந்த ஓ ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட்டை நம்ம ஆரிஜினாக கன்சிடர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஓஏ வெக்டார் ஈக்குவல் டு ஏ வெக்டார் ஓபி ஈக்குவல் டு பி வெக்டார், ஓசி வெக்டார் ஈக்குவல் டு சி வெக்டார். இப்போ பை த டைகிராம் என்ன இருக்குது? ஓசி வெக்டார் இஸ் பர்பெண்டிகுலர் டு ஏபி. ஓசி வெக்டார் இந்த லைனை நம்ம வெக்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது எதுக்கு பர்பெண்டிகுலராக இருக்குது? ஏபி வெக்டாருக்கு பர்பெண்டிகுலராக இருக்குது. ஸோ நம்ம பர்பெண்டிகுலர் கண்டிஷன் படிச்சிருக்கோம். ஸோ பர்பெண்டிகுலர் கண்டிஷன் டூ வெக்டர்ஸ் பர்பெண்டிகுலராக இருக்குன்னா அந்த டூ வெக்டர்ஸோட டாட் ப்ராடக்ட் ஜீரோவாக இருக்கும், ஓகேவா. டாட் ப்ராடக்ட் ஜீரோவாக இருக்கும். இப்போ நம்ம டூ வெக்டர்ஸ் பர்பெண்டிகுலர்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அந்த டூ வெக்டர்ஸ் பர்பெண்டிகுலர் அப்படின்னாவே டாட் ப்ராடக்ட் ஜீரோ. இப்போ நம்ம என்ன வெக்டர்ஸ் எடுத்துட்டோம்? ஓசி இஸ் பர்பெண்டிகுலர் டு ஏபி அண்ட் ஓபி இஸ் பர்பெண்டிகுலர் டு ஏசி.
இந்தமாதிரி நம்ம டூ பர்பெண்டிகுலர் வெக்டர்ஸ் எடுத்துட்டோம். இதோட டாட் ப்ராடக்ட் நம்ம ஜீரோன்னு ப்ரூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தெரியும், ஓஏ வெக்டர் ஏடி இஸ் பர்பெண்டிகுலர் டு பிசி. ஸோ ஓஏ வெக்டர் இஸ் பர்பெண்டிகுலர் டு பிசி. ஓஏ டாட் பிசி வெக்டர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓஏ வெக்டர் டாட் பிசி வெக்டர் ஈக்குவல் டு ஜீரோ. நார்மலாக பொசிஷன் வெக்டர் ஓஏ வெக்டர் நம்ம ஏ வெக்டர்னு சொல்லுவோம். பிசி வெக்டர் இந்த வெக்டர் நம்ம சொல்லும்போது ஓசி வெக்டர் மைனஸ் ஓபி வெக்டர். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, பொசிஷன் வெக்டராக சொல்லும்போது பிசி வெக்டரை நம்ம ஓசி வெக்டர் மைனஸ் ஓபி வெக்டர்னு சொல்லுவோம். ஓசி என்ன எடுத்திருக்கோம், சி வெக்டர். ஓபி வெக்டர் என்ன எடுத்திருக்கோம், பி வெக்டர். ஸோ நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஓஏ வெக்டர் டாட் பி ஓஸ் பிசி வெக்டர் என்னவா கன்வெர்ட் ஆகிடுச்சு, ஏ வெக்டர் டாட் சி வெக்டர் மைனஸ் பி வெக்டராக கன்வெர்ட் ஆகிருக்கு. இதையும் நம்ம ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னாக கன்சிடர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பிஇ வெக்டர் இஸ் பர்பெண்டிகுலர் டு சிஏ வெக்டர். பிஇ இஸ் த ஆல்டிடியூட், எந்த சைடுக்கு பர்பெண்டிகுலராக இருக்குது, சிஏ சைடுக்கு பர்பெண்டிகுலராக இருக்குது. ஸோ அதில் ஃபார்ம் ஆகிற வெக்டர் ஓபி வெக்டர், அது இஸ் ஆல்சோ பர்பெண்டிகுலர் டு சிஏ வெக்டர். ஸோ ஓபி வெக்டர் டாட் சிஏ வெக்டர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. டூ வெக்டர்ஸ் பர்பெண்டிகுலராக இருக்குன்னா அதோட டாட் ப்ராடக்ட் ஜீரோ இருக்கிறது நீங்கள் மறந்துடக்கூடாது. இதுலேயே நம்ம சிஏ வெக்டரை நம்ம எப்படி மென்ஷன் பண்ணலாம், சிஏ வெக்டர் ஈக்குவல் டு ஓஏ வெக்டர் மைனஸ் ஓசி வெக்டர்னு சொல்லலாம். ஓஏ வெக்டர் ஏ வெக்டர், ஓசி வெக்டர் சி வெக்டர். ஸோ இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகுதுட்டு ஈக்குவேஷன் நம்பர் டூ. இந்த டூ வெக்டர்ஸையும் ஆட் பண்ணுறோம். டூ வேல்யூஸ் கிடச்சிருக்கா, ஈக்குவேஷன் நம்பர் ஒன் ஈக்குவேஷன் நம்பர் டூ. இந்த டூ வேல்யூஸையும் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது, இந்த மாதிரி டாட் ப்ராடக்ட் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன்ஸ் வேல்யூ மல்டிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறோம். அப்போ ஏ வெக்டர் டாட் சி வெக்டர், ஏ வெக்டர் டாட் பி வெக்டர், இந்த வேல்யூஸ்லாம் கிடைக்குதா. இந்த டூ வெக்டர்ஸும் சேம் மேக்னிடியூட் பட் டிஃப்ரெண்ட் சைனில் இருக்கிறதுனால இந்த டூ டேர்ம்ஸு கேன்சல் ஆகும். ரிமைனிங் என்ன வேல்யூஸ் இருக்குது, ஏ வெக்டர் டாட் சி வெக்டர் அண்ட் பி வெக்டர் டாட் சி வெக்டர் இருக்குது. இதில் ரெண்டுலேயும் காமனாக இருக்க வெக்டர் சி வெக்டர். ஸோ அவுட் சைட் எடுத்துட்டோம். இந்த வெக்டர்ஸை நம்ம எக்ஸ்பென்ட் பண்ணும்போது ஜீரோ கிடைக்குது. ஏ வெக்டர் மைனஸ் பி வெக்டர், ஏ வெக்டர் நம்ம ஓஏ வெக்டர்னு சொல்லுவோம், பி வெக்டர் ஓபி வெக்டர்னு சொல்லுவோம். இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது இந்த டூ வேல்யூஸையும் சொல்லும்போது எந்த சைடு சொல்லலாம், பிஏ பிஏ வெக்டர் டாட் சி வெக்டர் என்ன, ஓஏ வெக்டர் ஓ சி வெக்டர். ஸோ இந்த டூ லைன்ஸும் பர்பெண்டிகுலர், டூ வெக்டர்ஸ் ஆர் பர்பெண்டிகுலர் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணிடுவோம். ஓசி வெக்டர் இஸ் பர்பெண்டிகுலர் டு பிஏ ஆர் ஏபி. ஸோ ஹென்ஸ் த ஆல்டிடியூட்ஸ் ஆர் கான்கரண்ட். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டிஷன் எடுத்துட்டோம், டூ ஆல்டிடியூட்ஸ் எடுத்துட்டோம். டூ ஆல்டிடியூட்ஸ் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஆல்டிடியூடு ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஆல்டிடியூடு எடுத்துட்டு ஒரு ஈக்குவேஷன் ஏ டாட் சி வெக்டர் டாட் பி மைனஸ் பி வெக்டரோட வேல்யூ ஜீரோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஆல்டிடியூட் அண்ட் சைடு கன்சிடர் பண்ணிவிட்டு பி வெக்டர் டாட் ஏ வெக்டர் மைனஸ் சி வெக்டரோட வேல்யூ ஜீரோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இந்த டூ வேல்யூஸையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் எப்படி இருந்துச்சு, எதை ப்ரூவ் பண்ணுச்சு, கிடைக்கிற ஆன்சர் ஓசி வெக்டர் இஸ் பர்பெண்டிகுலர் டு ஏபி வெக்டர்னு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏசி ஸோ இது என்ன இருக்குது, ஓசின்றது நம்மளுக்கு ஒரு பர்பெண்டிகுலர் லைன், ஏபின்றது ஒரு சைடு. ஸோ த்ரீ ஆல்டிடியூட்ஸும் நம்ம என்னவாக இருக்குது, கான்கரண்ட்டாக இருக்குது, சேம் பாயிண்ட்லேயே பாஸ் ஆகும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகேவா. நெக்ஸ்ட்டு சம் பிஷினு, என்னைய ட்ரையாங்கிள் ஏபிசி, என்னைய ட்ரையாங்கிள் ஏபிசி த பாயிண்ட்ஸ் டி அண்ட் இ எஃப் ஆர் த மிட் பாயிண்ட்ஸ் ஆஃப் பிசி சிஏ அண்ட் ஏபி, தென் ப்ரூவ் தட் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் டிஇஎஃப் இஸ் ஈக்குவல் டு ஒன் ஃபோர்த் ஆஃப் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஏபிசி. இந்த குட்டி ட்ரையாங்கிளோட ஏரியா எப்படி இருக்கும், டோட்டல் ட்ரையாங்கிளோட ஒன் ஃபோர்த்தாக இருக்கும், ஏரியாவோட ஒன் ஃபோர்த்தாக இருக்கும்னு ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம இ அண்ட் எஃப் டி இதெல்லாம் என்னென்னு சொல்லியிருக்காங்க, மிட் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மிட் பாயிண்ட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள், மிட் பாயிண்ட்னாவே ஒரு நம்ம பொசிஷன் ஏ வெக்டர் பி வெக்டர் இருக்குன்னா இதோட பொசிஷன் வெக்டர் ஓஏ வெக்டர், இது ஓபி வெக்டர். ஏபி வெக்டர் நம்ம சொல்லும்போது ஓபி மைனஸ் ஓஏ வெக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கான்செப்ட் எல்லாம் நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். ஓகேவா. ஃபஸ்ட் என்ன இருக்குது, ட்ரையாங்கிள் ஏபிசி, ஏவை நம்ம ஆரிஜினாக கன்சிடர் பண்ண போகிறோம். ஏ நம்ம ஓஏ வெக்டர் ஓபி வெக்டர் நம்ம சொன்னோம் இல்லையா, ஓ
ஏ வெக்டர் ஓபி வெக்டர் ஆரிஜின் ஓன்றதை ஆரிஜினாக கன்சிடர் பண்ணுவோம், இங்கே ஏன்றதை ஆரிஜினாக கன்சிடர் பண்ணுறோம். ஸோ ஏபி வெக்டார் அண்ட் ஏசி வெக்டார், ஏபி வெக்டார் ஏபி வெக்டார் இதை ஏ வெக்டராகவும் ஏசி வெக்டாரை பி வெக்டாரும் கன்சிடர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இந்த டி ஓடி வெக்டார், ஓடி வெக்டாரு நம்ம என்னென்னு சொல்லலாம், பி அண்ட் சியோட மிட் பாயிண்ட்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஏ வெக்டார் ப்ளஸ் பி வெக்டார் டிவைடட் பை டூன்னு சொல்லலாம் இல்லையா இந்த பாயிண்ட்டை. ஏ இஸ் த ஆரிஜின், பி அனதர் பாயிண்ட். ஏபி இஸ் த ஒன் பொசிஷன் வெக்டார், ஏசி இஸ் ஆல்சோ ஏ பொசிஷன் வெக்டார், ஏடி இஸ் ஆல்சோ பொசிஷன் வெக்டார். ஸோ இந்த பாயிண்ட்டை நம்ம சொல்லும்போது ஏ வெக்டார் ப்ளஸ் பி வெக்டார் பை டூன்னு சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஏபி ப்ளஸ் ஏசி ஏசி பை டூ இந்த பாயிண்ட்டை நம்ம அப்படி சொல்லுவோம். டிஇஎஃப் டிஇஎஃப் இப்போது இந்த ஃபுல் வெக்டாரையே நம்ம ஏ வெக்டார் சொல்லலாம், இது ஃபுல்லாக பி வெக்டார்னு சொல்லலாம். இதில் நீ பாதி கன்சிடர் பண்ணினாலும் அது என்ன வெக்டரோட டைரெக்ஷன்லேயே இருக்குது, பி வெக்டார். சரியா, இது ஃபுல்லாகவே நம்ம ஏசி வெக்டார்னு சொல்லலாம், இது ஃபுல்லாகவே நம்ம ஏபி வெக்டார்னு சொல்லலாம். ஸோ நம்ம மிட் பாயிண்ட்ஸோட மிட் பாயிண்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணும்போது எஃப்டிஇ கன்சிடர் பண்ணும்போது டி வெக்டார் அதோட பொசிஷன் வெக்டர்ஸ் ஏபி ப்ளஸ் ஏசி பை டூ. ஏஸ் டி அண்ட் இ அண்ட் எஃப் எங்கே இருக்குது, ஆன் த சைட்ஸ் ஆஃப் பி ஏபி அண்ட் ஏசியா இங்கே இருக்கா. ஸோ இந்த டைரெக்ஷன்லேயே இருக்கிறதுனால இது ஏ பொசிஷன் எந்த பொசிஷன் வெக்டரோட சைட்லேயே இருக்குது, ஏபி அண்ட் ஏசிலேயே இருக்குது. ஸோ ஏபி ஏசி பை டூ அண்டு ஏ அந்த பாயிண்ட்டை ஏசி பை டூ ஏபி பை டூன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் டூ அட்ஜசன்ட் சைட்ஸை நம்ம கன்சிடர் பண்ணும்போது ஏ ஒரு ட்ரையாங்கிள் ஏபி பை பிசி அட்ஜசன்ட் சைட்ஸை நம்ம கன்சிடர் பண்ணுவோம் இல்லையா, ஏபி இன்ட்டு ஏசி. அதே மாதிரி ட்ரையாங்கிள் டிஇஎஃப் எடுத்துக்கும் போது டிஇ அண்ட் டிஎஃப் டி அண்ட் டிஎஃப் பி பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கும் போது ஏபி அண்ட் பிசி எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே இந்த டூ அட்ஜசன்ட் சைட்ஸையும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ டிஇ வெக்டர் நம்ம என்ன எடுத்திருக்கோம், ஏபி பை டூ, டிஎஃப் வெக்டரை ஏசி பை டூன்னு எடுத்திருக்கோம். ஸோ இங்கே நம்மளுக்கு என்ன கிடச்சிருச்சு, ஒன் பை ஃபோர் இன்ட்டு ஏபி வெக்டார் க்ராஸ் ஏசி வெக்டார். ஸோ இட் இஸ் ஒன் ஃபோர்த் ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசி. இங்கே டைக்ராமில் நம்ம கான்செப்ட் என்ன, ஏ வெக்டார் இஸ் த பொசிஷன் வெக்டார்னு கன்சிடர் பண்ணுறோம். இந்த டைரெக்ஷன் இந்த டைரெக்ஷனில் இருக்க வெக்டார்ஸை ஏபி பை டூ, ஏ வெக்டார் ஏ வெக்டார் ஏபி வெக்டர் இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டுங்கிறதுனால இந்த டிஸ்டன்ஸில் பாதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த டிஸ்டன்ஸில் பாதியாக இருக்கும். இந்த பொசிஷன் வெக்டர் சொல்லும்போது இந்த டூ வெக்டர்ஸோட அடிஷன் டிவைடட் பை டூவாக இருக்கும் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். இதை வச்சு நம்ம சம் சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேவா. நெக்ஸ்ட்டு 6.9 ஏ பார்ட்டிக்கல் ஆக்டட் அப்பான் பை கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸஸ், டூ ஃபோர்ஸஸ் கொடுத்துருக்காங்க, அதோட டிஸ்பிளேஸ்மெண்ட் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க, ஒர்க் டன் டோட்டல் ஒர்க் டன், டோட்டல் ஒர்க் டன் அப்படின்னாவே நம்மளுக்கு ஃபோர்ஸ் இன்ட்டு ஃபோர்ஸ் டாட் டிஸ்பிளேஸ்மெண்ட், ஃபோர்ஸ் வெக்டார் டாட் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார். எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு ஃபோர்ஸ் டூ ஃபோர்ஸஸோட அடிஷன் ரிசல்டன்ட் ஃபோர்ஸ், ஃபஸ்ட்டு ஃபோர்ஸை எஃப் ஒன் எடுத்துக்கிறோம், செகண்ட் ஃபோர்ஸை எஃப் டூன்னு எடுத்துக்கிறோம், ரிசல்டன்ட் ஃபோர்ஸை எஃப் ஒன் ப்ளஸ் எஃப் டூ சேம் லைக் டேர்ம்ஸை ஆட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அது ஒரு வெக்டாரை நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது. நெக்ஸ்ட்டு ஏ அண்ட் பி ஆர் த பாயிண்ட்ஸ், பாயிண்ட்ஸ்னு செலக்ட் பண்ணும்போது இட் இஸ் த பொசிஷன் வெக்டார்ஸ், ஓ ஏ வெக்டார் இட் இஸ் ஓ பி வெக்டார், ஓ ஏ வெக்டார் அண்ட் ஓபி வெக்டார். ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட் ஏபி டிஸ்டன்ஸ் நம்ம ஃபைண்ட் அவுட், இது ஒரு பாயிண்ட்டு இது ஒரு பாயிண்ட்டு இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற வேல்யூவாக இருக்குது அப்படின்னா நம்ம ஏபின்னு சொல்லுவோம். ஏபி வெக்டார் அப்படின்னு சொல்லும்போது ஓபி வெக்டார் மைனஸ் ஓஏ வெக்டார்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இங்கே பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பொசிஷன் வெக்டார் ஓஏ வெக்டார், இது பொசிஷன் வெக்டார் ஓபி வெக்டார். ஸோ இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்மளுக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் வேல்யூ கிடச்சிருச்சு. ஒர்க் டன் தெரியும் நம்மளுக்கு ஃபார்முலா எஃப் இன் எஃப் டாட் டி, எஃப் ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் கிடச்சிருக்கு, டிஸ்பிளேஸ்மெண்ட் கிடச்சாச்சு, இது ரெண்டுக்கும் டாட் ப்ராடக்ட் எடுக்கிறோம். டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது சேம் வெக்டார் மட்டும்தான் மல்டிப்ளை பண்ண முடியும். ஸோ ஐ இன்ட்டு ஐ ஒன் ஸோ டூ
3, 4, 12 ஜே இன்ட்டு ஜே 5, 5 1 is 5 மைனஸ் 5 இருக்குது கே இன்ட்டு கே 1 ஸோ இதை சப்ராக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு 9 யூனிட்ஸ் ஆன்சர் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு சம் எ பார்ட்டிக்கல் இஸ் ஆக்டட் அப்பான் பை த இதே சேம் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க டெல்டாவோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன தான் செய்ய போகிறோம் ஃபஸ்ட்டு ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் இந்த டூ வேல்யூஸ் ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறீங்க இது ஓஏ வெக்டர் தட் இஸ் ஓஏ வெக்டர் இது ஓபிஏ வெக்டர் எடுத்துகிட்டு நம்ம டிஸ்பிளேஸ்மெண்ட்டோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் ஓபி மைனஸ் ஓஏ அப்போ நம்மளுக்கு ஒரு ஆன்சர் டெல்டாவில் ஆன்சர் கிடைக்கும். இந்த ரெண்டுக்கும் எஃப் டாட்டு டி ஒர்க் டன் வேல்யூ என்னென்னு கொடுத்துட்டாங்க 16 யூனிட்ஸ் எஃப் டாட் டி எஃப் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது ஒரு வெக்டர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஏபி வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இது ரெண்டுக்கும் டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க 16 யூனிட்ஸுக்கு ஈக்குவல். ஸோ இதை வச்சு நம்ம சம் சால்வ் பண்ணுவோம் ஃபோர்ஸ் அண்ட் ரிசல்ட் அண்ட் ஃபோர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர் ரெண்டுக்கும் டாட் ப்ராடக்ட் எடுக்கிறோம். டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் லெம்டா ப்ளஸ் 20 ஆனால் கிவன் ஒர்க் டன் என்ன கொடுத்துருக்காங்க 4 கொடுத்துருக்காங்க. ஸோ லெம்டா ப்ளஸ் 20 ஈக்குவல் டு 16 லெம்டா ஈக்குவல் டு 16 மைனஸ் 20 லெம்டா ஈக்குவல் டு 4 ஏன் மைனஸ் 4 எடுத்துக்கக்கூடாதா ஏன்னா நம்ம நார்மலாக லெம்டா வேல்யூ பாசிட்டிவில் தான் எடுத்துக்குவோம் எந்த குவாட்ரண்ட்டில் இருக்குது அப்படின்றது பேஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ணுவோம் சரியா. மைனஸ் 4 நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். இங்கே ஆன்சர் என்ன லேம்டா ஈக்குவல் டு மைனஸ் 4 லேம்டா ஈக்குவல் டு மைனஸ் 4. நெக்ஸ்ட் 11th சம் டைரக்ஷன் கொசைன்ஸ் மேக்னிடியூட் அண்ட் டைரக்ஷன் கொஷின்ஸ் ஆஃப் டார்க் அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு கிராஸ் ப்ராடக்ட் எடுக்கணும் அப்படின்றது ஞாபகத்துக்கு வந்துடணும். ஆஃப் ஏ ஃபோர்ஸ் ஹூஸ் லைன் ஆக்ஷன் பாசஸ் த்ரூ த ஆரிஜின். ஸோ கிவன் க்வெஸ்சன் பாருங்கள் ஏ பாயிண்ட் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அந்த பாயிண்ட்டை ஏவாக கன்சிடர் பண்ணுறோம் அதோடய பொசிஷன் வெக்டர் ஓஏ வெக்டர் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். கிவன் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர்ஸோட வேல்யூ 2i ப்ளஸ் ஜே மைனஸ் கே டார்க் அப்படிங்கும்போது டூ வெக்டர்ஸோட கிராஸ் மல்டிப்ளிகேஷன் கிராஸ் ப்ராடக்ட். ஸோ கிராஸ் ப்ராடக்ட் எடுக்கணும்னா ஐஜேகே அதோடய கோஎஃபிஷியன்ஸில் நம்ம எழுதுவோம் இல்லையா ஐ வெக்டர் ஜே வெக்டர் அண்ட் கே வெக்டரோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதி சம் சால்வ் பண்ணுறோம். ஐ இன்ட்டு ஐ வெக்டர் இன்ட்டு 0 மைனஸ் 1 நெக்ஸ்ட்டு ஜே வெக்டர் இங்கே மைனஸ் வரும் மைனஸ் ஜே இன்ட்டு மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1 2 2 இன்ட்டு 1 2 பிட்வீன் சைன் மைனஸ் அதேமாதிரி கே வெக்டர் இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 0 ஃபைனலாக நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது மைனஸ் ஐ மைனஸ் 2 கே இதோட மேக்னிடியூட் ரூட் 5. ஸோ மேக்னிடியூட் ரூட் 5 டைரக்ட் கொஷின்ஸ் நம்ம சொல்லும்போது கோஎஃபிஷியன்ஸ் இந்த வேல்யூ இருக்கு இல்லையா இதோட கோஎஃபிஷியன் மைனஸ் 1 மைனஸ் 2 மைனஸ் ஐ ப்ளஸ் 0 கே மைனஸ் 2 கே வெக்டர் இருக்கிறது இதோட மீனிங்காக இதோட கோஎஃபிஷியன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம டைரக்ஷன் கொசைன்ஸும் சொல்லுவோம் சரியா. தட் இஸ் 1/√5 மைனஸ் 1/√5 0/√5 அண்ட் மைனஸ் 2/√5. ஸோ இதுதான் டைரக்ஷன் கொசைன்ஸ். இதை நம்ம ஆல்ரெடி 11th ஸ்டாண்டர்ட்லேயே டைரக்ட் கொசைன்ஸ் படிச்சிருக்கோம் ஓகேவா. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இது ஒரு பொசிஷன் வெக்டரை நம்ம கன்சிடர் பண்ணுறோம் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க எஃப். ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கிறோம். க்ராஸ் ப்ராடக்ட் எடுத்துகிட்டு என்ன க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க மேக்னிடியூட் அண்ட் டைரக்ட் க்வெஸ்சன்ஸ் கேட்டிருக்காங்க. மேக்னிடியூட் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். மேக்னிடியூட் ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் டைரக்ட் க்வெஸ்சன்ஸ்க்கு கோஎஃபிஷியன்ட் டிவைடட் பை மேக்னிடியூட் நம்ம போடுவோம். ஸோ இது டைரக்ட் க்வெஸ்சன்ஸ் ஓகேவா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த 11 சம்ஸுமே வெரி இம்பார்ட்டன்ட் சம்ஸ் 2 மார்க் 3 மார்க் அண்ட் 5 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு படிங்க. தேங்க்யூ.